நேற்று வந்து அஜித் சாரோட ரேசிங்க்கு வந்து நீங்கள் போயிருந்தீங்க. ஸோ அந்த மொமெண்ட் பற்றி சொல்லுங்கள். அவர்கிட்ட நேசிப்பாயா பற்றி சொன்னீங்களா? எப்படி இருந்துச்சு அவரோட? இல்லைங்க, ஆக்சுவலாக அந்த அந்த ஒரு இவெண்ட்டுக்கு போகிறது ஐடியாவே இல்லை. ஸோ நல்ல வேலை எங்கள் ப்ரொடியூசர் வந்து ஒரு நாள் ஆஃப் விட்டாங்க ஆக்சுவலாக. ஏன்னா அட்டின்னு அடித்தோம் ஆக்சுவலாக ப்ரொமோஷன். ஸோ அந்த ஒரு நாள் கிடச்சது எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆக்சுவலாக அது. பிகாஸ் டு கெட் டு த மெக்கானிக் திங், ஃபார் தெம் டு see them fixing the cars and pit stop வந்து நம்ம நிறைய ரேசிங் ஃபிலிம்ஸில் இல்லை லைவ் ரேஸ் அந்த பிட் ஸ்டாப்பில் வந்து எவ்வளோ குவிக்காக டயர்ஸ் மாற்றிட்டு இது பண்ணுறாங்க, எவ்வளோ குவிக்காக இது பண்ணு. பட் யூ saw him really exertion. இந்த ஒரு டைமில் அவர் ரேஸ் பண்ணுறது அப்படின்றது வந்து எனக்கு ஷூராக தெரியும். he will want to push his adrenaline. ஒன்றே ஒன்று தான் சொன்னார் ஆக்சுவலாக, ரிலீஸ்க்கு எப்படி போயிட்டுருக்கு சீஃப் அப்படின்னு சொல்லி. நான் தான் சொன்னேன், என்ன சார் நீங்கள் வரல இல்லை சார், அதான் நாங்கள் வந்து எங்களுக்கு டேட் கிடச்சிது ஆக்சுவலாக. ஐம் வெரி ஹாப்பி ஐம் ஹாப்பி அப்படின்றது கிடையாது சார். நீங்கள் எப்போ வந்தாலும் they'll celebrate your film. கரெக்ட். இதுக்காக ஒரு செலிப்ரேஷனுக்கு ஈவெண்ட் அப்படின்னு தேவையில்லை, நீங்கள் எப்போ வந்தாலும் they'll celebrate a film அப்படின்னு.